வணக்கம் இனிய தமிழ் மக்களே. இன்னொரு புதிய வீடியோ, இன்னொரு புதிய நாள், இன்னொரு புதிய ப்ராசஸ் பார்க்கலாமா? ஒவ்வொரு நெக்லஸ், இயரிங், பிரேஸ்லெட் பண்ணுறதுக்கு முக்கியமானது ஜுவல்லரி காம்பனன்ட்ஸ். நெக்லஸ் போட்டுக்கிறதுக்கும் இயரிங்ஸ் மாட்டிக்கிறதுக்கும் தேவையான சிறிய பொருட்கள். இந்த ப்ராசஸ் நீளமானது, நிறைய ரீவொர்க்கிங் உண்டு. மீண்டும் மீண்டும் பண்ணணும், அப்புறம் சரியாக செக் பண்ணி பார்க்கணும். கையை வச்சு அந்த ஷோல்டர் பண்ண காம்பனண்ட்டை இழுத்து பார்க்கணும். ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்களுக்கு நல்லது. பிச்சுக்கிட்டு வந்தால் சுட்டான் செத்தான் ரிப்பீட் மாதிரி ஆகிடும். ஏன்னா கஸ்டமர் போட்டிருக்க போது கீழே விழுந்துடும், அப்புறம் மானமே போச்சு. இந்த வீடியோவில் எல்லா சிறு பொருட்களையும் ஷோல்டர் பண்ணியிருக்கேன். டபுள் செக்கிங்கும் டன். ஆர்டிகோ நெக்லஸ் பீஸஸ் எல்லாம் கூடிய சீக்கிரம் ரெடி ஆகும் மட்டும் நினைக்காதீங்க. இம்பார்ட்டண்ட் டிசைன் ப்ராசஸே இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறம் பிரசில் ஸ்டோன் செட்டிங், கலரிங், பாலிஷிங் நிறைய செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு விசில் போடுங்க. 2 மணி நேரம் ப்ராசஸை ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்துட்டீங்க. ஸோ லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.